Hello friends, in the video la super ana online money earning job pathi paakaporam. Indha job neraya per work panni nalla earn panniranga. And indha job la neenga per day liye 500 la irundhu 1000 ku mela easy earn panna mudiyum. Earn panna payment data nam account ku transfer pannikalam. And indha job la ungalku therinja endha language la venala work panni earn panikka mudiyum. Ungalku tamil language therinam tamil language use panni kuda easy va work panni earn panikka mudiyum. And ungalku laptop or computer illana or mobile phone indale podum. And indha job endha or investment illama unga veetla irundhe easy work panni earn panikka mudiyum. So vaanga indha job la eppadi register pandrathu eppadi work pandrathu eppadi payment withdraw pandrathu idhula step by step full detail paakalam. So skip panna paarunga ungalku easy a puriyum. And indha channel la full and full online money earning videos post panikiram. Link description kudukuren. Subscribe pannam da subscribe pannittu koduva bell button press panikinga. Video ku la poradhukku munadi nama channel subscribers kaga every month special giveaway provide panikiram. So ungalla 3 lucky winners choose panni per head ku 2000 total 6000 rupees provide panikiram. Win pandravangala Google Pay phone pay paytm ku transfer panikiram. Idhil neenga win pannona idhu mattum neenga senja podum. Nama channel la subscribe pannittu indha video ku or like pannittu and indha video full la watch pannittu ungala WhatsApp group ku share pannunga. Comment section la done or any comment panna podum. Giveaway winner list our channel YouTube Instagram Telegram group la post panikiram. Ipave indha process start pannunga. Indha giveaway lucky winner neengala kuda irukalam. All the best. Ipa nama indha website la work panni irukorum. Indha website oda link keela description kuduthukuren. Andha link click pannadum data and page ku la work panni irukalam. Indha job la ungalkana content thandiruvanga. Andha content appadiye neenga pesi ungalku send panna podum. Adukana payment instant ah unga account ku send panniruvanga. Idhila neenga english la mattum pesanum abingiradala illa. Ungalku enna enna language theriyumo andha language use panni easy way work panni irukka mudiyum. உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் தெரியும் தமிழை யூஸ் பண்ணி கூட ஈஸியாக ஒர்க் பண்ணி பண்ணிக்க முடியும். அதே போல மலையாளம் ஹிந்தி கன்னடம் இங்கிலீஷ் இது போல மோஸ்டா எல்லா லாங்குவேஜும் இங்கே அவைலபிள் இருக்கு. இது போல உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜ் யூஸ் பண்ணி ஈஸியாக ஒர்க் பண்ணி பண்ணிக்க முடியும். வாங்க இந்த ஜாப்ல எப்படி ஒர்க் பண்ணி என் பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம். அண்ட் இந்த வெப்சைட் நிறைய டாப் லெவல் கம்பெனிஸ் கூட டைப் பண்ணிக்கிறாங்க. ஷாபிஃபை மைக்ரோசாஃப்ட் டிஸ்கவரி கோடாடி சிஸ்கோ இது போல டாப் லெவல் கம்பெனிஸ் கூட டைப் பண்ணிக்கிறாங்க. இந்த கம்பெனிஸ்ல இருந்தா நமக்கு ப்ராஜெக்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு அண்ட் 42,000 கம்பெனிஸ்ல இருந்து 5,000 மேல ஜாப்ஸ் மந்த்லி மந்த்லி போஸ்ட் பண்ணிட்டு அண்ட் ஆல்ரெடி இந்த வெப்சைட் ஒர்க் பண்ணி ஏன் பண்ணிட்டு 100 மில்லியன் யூஎஸ்டி டாலருக்கு மேல ஏன் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த வெப்சைட்ல நம்ம எப்படி ஒர்க் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட் உங்களோட வாய்ஸ் சாம்பிள்ஸ் அப்லோட் பண்ணணும். அதாவது உங்களோட ஆடியோ சாம்பிளை நீங்க அப்லோட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம ஃப்ரீ மெம்பர்ஷிப் ப்ரொஃபைல கிரியேட் பண்ணுங்க. அண்ட் இதுல இருக்கிற ப்ரீமியம் மெம்பர்ஷிப் எல்லாம் இங்க பே பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுல இல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க ஃப்ரீ மெம்பர்ஷிப்லயே உங்களோட ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி ஒர்க் பண்ணி ஏன் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஏர்னிங்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாகும் போது இதுல ஜாயின் பண்ற மாதிரி இருந்தா ஜாயின் பண்ணலாம். அதர்வைஸ் வேண்டியது இல்ல. ஒன்ஸ் நீங்க உங்களோட ப்ரொஃபைல கம்ப்ளீட் பண்ணதும் கிளைண்ட் உங்களோட ப்ரொஃபைல பார்த்துட்டு உங்களுக்கான ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. தென் அந்த ப்ராஜெக்ட்ல என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஃபுல் ட்ரைனிங்மே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே போல அந்த ப்ராஜெக்டை நீங்க கம்ப்ளீட் பண்ணி சென்ட் பண்ணும்போது அதுக்கான ரேட்டிங்ஸ் அண்ட் ரிவ்யூஸும் கொடுத்துருவாங்க. அதை யூஸ் பண்ணி வெவ்வேறு கிளைண்ட்ஸ் உங்களுக்கான ப்ராஜெக்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஃபைனலாக உங்களோட ப்ராஜெக்டை ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கான பேமெண்ட்டை கண்டினியூஸாக உங்களோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிட்டே இருப்பாங்க. இது போல நம்ம ஈஸியாகவே ஒர்க் பண்ணி ஏன் பண்ணிக்க முடியும். வாங்க இதில் எப்படி ஒர்க் பண்ணி ஏன் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு மேலே மெனு பாரில் ஃபைண்ட் ஒர்க்கில் வாய்ஸ் ஓவர் ஜாப் ஆடியோ ப்ரொடக்ஷன் ஜாப் டிரான்ஸ்லேஷன் ஜாப் இது போல நிறைய ஜாப்ஸ் இருக்கும். நம்ம இப்போ வாய்ஸ் ஓவர் ஜாப்பில் எப்படி ஒர்க் பண்ணி ஏன் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு இந்த வாய்ஸ் ஓவர் ஜாப்பை கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் கிளிக் பண்ணதும் இது போல ஒரு பேஜுக்கு வந்துருவீங்க. இதுல என்னென்ன டைப் ஆஃப் வாய்ஸ் ஓவர் ஜாப்ஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. ஒரு சில அனிமேஷன் வீடியோகளுக்கு நீங்க வாய்ஸ் ஓவர் பண்ற மாதிரியும் ஆடியோ புக்குகளுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ற மாதிரியும் இலேர்னிங் புக்ஸுகளுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ற மாதிரியும் வீடியோ நரேஷன் பண்ற மாதிரியும் போன் சிஸ்டம் ஜாப் போட்காஸ்டிங் ஜாப் ரேடியோ ஏட் ஜாப் டெலிவிஷன் ஏட் ஜாப் வீடியோ கேம் ஜாப் இது போல நிறைய டைப் ஆஃப் வாய்ஸ் ஓவர் ஜாப்ஸ் இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த வெப்சைட்டுக்கு ஆன்லைன் ரிவ்யூ பார்த்ததுல 5.9 ரேட்டிங்ஸ் கொடுத்துக்கிறாங்க. இந்த வாய்ஸ் ஓவர் ஜாப்ஸ் எல்லாம் நீங்க இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல தான் வாய்ஸ் ஓவர் பண்ணணும் அப்படிங்கிறதுல இல்ல. உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் லாங்குவேஜ்ல கூட ஈஸியாக ஒர்க் பண்ணி ஏன் பண்ணிக்க முடியும். வாங்க தமிழ் லாங்குவேஜ்ல எப்படி வாய்ஸ் ஓவர் பண்ணி ஏன் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு இந்த லாங்குவேஜ் ஆப்ஷன்ல விவால் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இதுல ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா லாங்குவேஜுமே விசிபிள் ஆகும். இப்போ நம்ம தமிழ் ஒர்க் பண்ணி ஏன் பண்ண போறதால இந்த தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணலாம். இங்க பாருங்க இது போல தான் உங்களுக்கான ஜாப் ப்ரொஃபைல் விசிபிள் ஆகும். இதுல வாய்ஸ் ஓவர் பண்ணி ஏன் பண்ற ஒவ்வொருத்தரும் இது போல அவங்களோட சாம்பிள் ஆடியோவை ஷோ பண்ணிப்பாங்க. அதே போல இது தமிழ் லாங்குவேஜ் ப்ரொஃபைல்னால தமிழ் அப்படிங்கறத டைட்டில் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இதுல ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணிக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்களோட வாய்ஸ் ஓவர் ஜாப் கேட்டகரிய செலக்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல பாருங்க டாக்குமெண்ட்ரி டெலிஃபோன் வீடியோ நேரேஷன் ஆடியோ புக் இ லேர்னிங் போட்காஸ்டிங் இது போல அவங்களுக்கு எதுல ஒர்க் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்டோ அதுக்கான ஜாப் கேட்டகரிய செலக்ட் பண்ணிக்கிறாங்க. இது மட்டும் இல்ல சிமோர் ஆப்ஷன் கிளிக் பண்ணும்போது இங்க பாருங்க நிறைய பேர் ஒர்க் பண்ணி ஏன் பண்ணிட்டு இருக்காங்க. அது நான் தமிழ் லாங்குவேஜ் மட்டும் தான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இது போல நீங்க ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணும்போது உங்களோட ஆடியோ சாம்பிள் அண்ட் ப்ரொஃபைல பார்த்துட்டு உங்களுக்கான ஜாப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது போல உங்களோட ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணிட்டு உங்களோட ஆடியோ சாம்பிள் அப்லோட் பண்ணும்போது கிளைண்ட் பார்த்துட்டு டேரக்டா உங்களுக்கான ஜாப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுல நீங்க எங்கேயுமே போய் ஜாப் அப்ளை பண்ண வேண்டியது இல்ல. கிளைண்டே டேரக்டா பார்த்துட்டு உங்களுக்கான ஜாப் கண்டினியூஸா ப்ரொவைட் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ உங்களுக்கான ப்ரொஃபைல ஃபுல் டீடைலா கிரியேட் பண்ணுங்க. வாங்க சைன் அப் பண்ணிட்டு எப்படி ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணிட்டு ஏன் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு மேல சைன் அப் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க.
ஒன்ஸ் கிளிக் பண்ணதும் இது போல ஒரு பேஜ்க்கு வந்துருவீங்க. இதுல உங்களோட கூகுள் அண்ட் ஆப்பிள் அக்கௌண்ட் யூஸ் பண்ணி கூட சைன் அப் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் உங்களோட ஓன் இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி கூட சைன் அப் பண்ணிக்க முடியும். இதுல நான் என்னோட ஓன் இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிட்டு சைன் அப் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் நீங்க சைன் அப் பண்ணதும் உங்களோட ஃபுல் நேம் பாஸ்வேர்ட் இதெல்லாம் என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க ப்ராஜெக்ட் ஹையர் பண்ண போறீங்களா ஆர் ஃப்ரீலான்சரா ஒர்க் பண்ண போறீங்களான்னு கேட்டுப்பாங்க. இப்போ நம்ம ஒர்க் பண்ண போறதால ஒர்க் ஏசி ஃப்ரீலான்சர் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. ஃபைனலா உங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபுல்லா ரீட் பண்ணிட்டு இந்த ஐ அக்ரி டிக் பாக்ஸ் டிக் பண்ணிட்டு இந்த சைன் அப் ஆப்ஷன் கிளிக் பண்ணி சைன் அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க ரிஜிஸ்டர் பண்ண இமெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் சென்ட் பண்ணிருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணுங்க. இது போல உங்களோட இமெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் சென்ட் பண்ணிருப்பாங்க. இதுல உங்களோட இமெயிலை வெரிஃபை பண்றதுக்காக வெரிஃபை யுவர் இமெயில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க வெரிஃபை பண்ணதும் உங்களோட அக்கௌண்ட் செட்டப்பை கம்ப்ளீட் பண்ண சொல்லிருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் உங்களோட அட்ரஸ் என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட சிட்டி கண்ட்ரி ஸ்டேட் இதெல்லாம் என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஜிப் ஆர் போஸ்டல் கோட் கேட்டிருப்பாங்க, அதாவது உங்களோட லொகேஷன் பின்கோடு என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்க. ஃபைனலா மேல என்டர் பண்ண டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா செக் பண்ணிட்டு இந்த சப்மிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அவ்வளவுதான், ஒன்ஸ் நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதும் கங்க்ராச்சுலேஷன், யூ ஹேவ் சக்சஸ்ஃபுல்லி கிரியேட்டட் யுவர் அக்கௌண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் விசிபிள் ஆகும். நெக்ஸ்ட் நீங்க கெட் ஸ்டார்டட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இதுல ஃபர்ஸ்ட் உங்களோட ப்ரொஃபைல கம்ப்ளீட் பண்ண சொல்லிருப்பாங்க, அதாவது உங்களோட பர்சனல் இன்ஃபோல ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் தெரியுமோ அதெல்லாம் என்டர் பண்ணிட்டு உங்களோட எஜுகேஷன் டீடைல்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் அண்ட் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதெல்லாம் நீங்க என்டர் பண்ணிட்டு உங்களோட ப்ரொஃபைல ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ப்ரொஃபைல உங்களோட வாய்ஸ் ஓவர் சாம்பிளையும் அப்லோட் பண்ணுங்க. ஒன்ஸ் இதெல்லாம் அப்லோட் பண்ணி உங்களோட ப்ரொஃபைல் கம்ப்ளீட் பண்ணதும் நெக்ஸ்ட் ஸ்டெப்ல உங்களோட ஜாப் ப்ரொஃபைல் கிளைண்ட்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஷோ ஆயிட்டு இருக்கும். ஒன்ஸ் கிளைண்ட் உங்களோட ப்ரொஃபைல ஃபுல்லா ரீட் பண்ணிட்டு உங்களுக்கான வாய்ஸ் ஓவர் ஜாப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. தென் அந்த ஜாப்ல நீங்க எப்படி ஒர்க் பண்ணணும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் ட்ரைனிங்மே உங்களுக்கு ஃப்ரீயாவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதை யூஸ் பண்ணி ஈஸியாவே ஒர்க் பண்ணி ஏற்படுத்த முடியும். இது போல ஒர்க் பண்ணி உங்களோட ப்ராஜெக்ட் அவங்களுக்கு சென்ட் பண்ணதும் அவங்க ஃபுல்லா ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கான பேமெண்ட் இன்ஸ்டன்ட்டா உங்க அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதுல நீங்க ஒர்க் பண்ணி ஏற்பட்ட அமௌண்ட் உங்களோட பேபால் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதுல இருந்து ஈஸியாவே உங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். அண்ட் உங்ககிட்ட பேபால் அக்கௌண்ட் இல்லைனா பேபால் அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்றது எப்படி மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்றது இது போல டீடைல் வீடியோ நம்ம சேனல் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்கிறோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்க விசிட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நீங்க இது போல ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டையும் குவாலிட்டியா உங்களுக்கு பண்ணி தரும்போது கிளைண்ட் உங்களோட ப்ரொஃபைலுக்கு ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் கொடுப்பாங்க. இதனால உங்களோட ப்ரொஃபைல் வேல்யூ அதிகமாயிரும். அண்ட் கண்டினியூஸா உங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்க குவாலிட்டியா ஒர்க் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்ல ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் கொடுப்பாங்க. அண்ட் நீங்க இதுல வாய்ஸ் ஓவர் ஸ்கில்க்கான ப்ரொஃபைல் மட்டும் கிரியேட் பண்ணாம ஆடியோ ப்ரொடக்ஷன் மியூசிக் டிரான்ஸ்லேஷன் இது போல நிறைய ஸ்கில்ஸ்க்கான ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி உங்களோட ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு வேற ஏதாவது சர்வீஸ்ல ஒர்க் பண்ண தெரிஞ்சாலும் இந்த ஏட் அடிஷனல் சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்க ஈஸியாவே ஏட் பண்ணிக்க முடியும். அண்ட் இப்போ நீங்க ஒர்க் பண்ண போற வாய்ஸ் ஓவர் சர்வீஸை செலக்ட் பண்ணுங்க. ஒன் செலக்ட் பண்ணதும் நீங்க எந்த கேட்டகரியில் ஒர்க் பண்ண போறீங்களோ அதை நீங்க செலக்ட் பண்ணுங்க. அதாவது அனிமேஷன் வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் பண்றீங்களா, ஆடியோ புக்கு வாய்ஸ் ஓவர் பண்றீங்களா, டாக்குமெண்ட்ரி வாய்ஸ் ஓவரா, இ லேர்னிங் வாய்ஸ் ஓவரா, மூவி ட்ரெய்லர் வாய்ஸ் ஓவரா, ஆன்லைன் ஏட்க்கு வாய்ஸ் ஓவர் பண்றீங்களா, போட்காஸ்டிங், ரேடியோ ஏட், டெலிபோன், டெலிவிஷன் ஏட், வீடியோ நரேஷன், வீடியோ கேம், வாய்ஸ் அசிஸ்டன்ட் இது போல உங்களுக்கு பிடிச்ச ஸ்கில்ஸ்ல வாய்ஸ் ஓவர் பண்ணிக்க முடியும். இதுல உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ்ல வாய்ஸ் ஓவர் பண்ண தெரியுமோ அதெல்லாம் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ரி, இ லேர்னிங், மூவி ட்ரெய்லர்ஸ், ரேடியோ ஏட், அனிமேஷன் வீடியோ, வீடியோ நரேஷன், வாய்ஸ் அசிஸ்டன்ட், வீடியோ கேம்ஸ், ஆன்லைன் ஏட் இது போல உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ்ல வாய்ஸ் ஓவர் பண்ண தெரியுமோ அதெல்லாமே நீங்க ஆட் பண்ணிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. அவ்வளவுதான், உங்களோட ப்ரொஃபைல் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களோட ப்ரொஃபைல் எடிட் பண்ற மாதிரி இருந்தாலும் இந்த எடிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி அடிஷனல் ஸ்கில்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல இருக்கிற ஜாப்ஸை வீ பண்ற மாதிரி இருந்தாலும் வி ஜாப் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஈஸியாகவே வீ பண்ணிக்க முடியும். அவ்வளவுதான், உங்களோட ப்ரொஃபைல் பப்ளிக்ல ஷோ ஆயிட்டு இருக்கு. உங்களோட ப்ரொஃபைல கிளைண்ட் ஃபுல்லா ரிவ்யூ பண்ணிட்டு உங்களுக்கான ஜாப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. தென் அந்த ஜாப்ல என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஃபுல் ட்ரைனிங்மே உங்களுக்கு ஃப்ரீயாவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது யூஸ் பண்ணி ஈஸியாகவே ஒர்க் பண்ணி பண்ணிக்க முடியும். இது போல இந்த சேனல்ல லேட்டஸ்ட் ஆன்லைன் மணிங் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டுக்கிறோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறேன், விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.